Hi friends, last ரெண்டு வீடியோவில் ஃபர்ஸ்ட் ரெண்டு லேயர் எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். இப்போ ஃபைனல் லேயர் அதாவது தேர்ட் லேயர் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து இந்த எல் ஷேப் அதை வந்து லெஃப்ட் சைடு வச்சுக்கிட்டு இப்போ ஃபார்முலா போகணும். ஃப்ரண்ட் சைடு இது, ரைட் சைட், லெஃப்ட் சைட், பேக் சைட். இப்போ ஃபார்முலா வந்து ஃப்ரண்ட் எஃப் ஆர் யூ. இப்போ வந்து F R U R dash U dash F dash. இப்போ இந்த டேஷ் வந்துடுச்சு. இந்த டேஷை ஹரிசாண்டலாக வைக்கணும். வெர்டிக்கலாக வச்சிங்கன்னா கலைஞ்சிரும். ஹரிசாண்டலாக வச்சு அதே ஃபார்முலா F R U R dash U dash F dash. இப்போ இந்த ப்ளஸ் வர இஷ்டம். இப்போ என்ன பண்ணணும், 4 கார்னர்லையும் எல்லோ சேர்க்கணும். அதுக்கு இந்த பீஸை அதோட கரெக்டான எட்ஜ் அதை கூட சேர்த்துட்டு இந்த பக்கம் வச்சுட்டு இந்த ஃபார்முலா பண்ணணும். ஆர் யூ ஆர் டேஷ் யூ ஆர் யூ ஸ்கொயர் அப்புறம் போட்டு ரைட் இந்த போட்டிட்டு மறுபடியும் அந்த கார்னர் கூட சேர்த்துட்டு ஆர் யூ ஆர் டேஷ் யூ ஆர் டபுள் யூ ஸ்கொயர். இப்போ சேர்த்திங்கன்னா மேலே எல்லாம் எல்லோ சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த கார்னர்ஸ் சேர்க்கணும். கார்னர்ஸ் சேர்ந்த கார்னரை இந்த கார்னர்ஸ் கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த கார்னர் சேரல, இந்த கார்னர் சேர்க்கறதுக்கு ஃபார்முலா வந்து ஆர் எஃப் ஆர் பி ஸ்கொயர் மறுபடியும் ஆர் டேஷ் எஃப் டேஷ் ஆர் பி ஸ்கொயர் மறுபடியும் டபுள் ஆர் போட்டு சேர்த்துட்டோன்னா இப்போ இந்த கார்னர் சேர்ந்துடும், இந்த கார்னர் பீஸ். இப்போ நம்ம சென்டர் பீஸ் சேர்க்கணும். அதுக்கு ஃபார்முலா வந்து எஃப் ஸ்கொயர் யூ எல் ஆர் மறுபடியும் எஃப் ஸ்கொயர் எல் டேஷ் ஆர் டேஷ் யூ டேஷ். இப்போ வந்து இந்த ஒரு சைட் ஃபுல்லாக சேர்ந்துடுச்சு. இதை ஆப்போசிட் பக்கம் வச்சுக்கிட்டு எஃப் ஸ்கொயர் யூ எல் டேஷ் ஆர் டேஷ் எஃப் ஸ்கொயர் யூ எல் ஆர் யூ டேஷ் அப்படி சிந்துச்சு. இப்போ நான் சொன்ன ஃபார்முலா எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஏதாவது டவுட்னா பார்த்துக்கலாம்.